ஹாய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இதுதான் வந்து கருந்துளசி செடி. நம்ம தோட்டத்தில் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? ஒன்று தான் வச்சாங்க பெரியம்மா கொண்டு வந்து, ஒரே ஒரு செடி வச்சாங்க ஸ்டார்டிங்கில். அப்போல்லாம் இந்த குரூப்பெல்லாம் நம்ம ஆரம்பிக்கல. அப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து இவ்வளோ தூரம் படர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ தான் தோட்டத்தெல்லாம் தம்பி க்ளீன் பண்ணிகிட்ருக்கான். எவ்வளோ செடி பாருங்கள், இவ்வளோ கருந்துளசி இருக்குது. ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்துக்கு அவ்வளோ நல்லது இந்த கருந்துளசி. அதே மாதிரி வந்து மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த வாசனை ரொம்ப நல்லது. கருந்துளசி வந்து கிருஷ்ணனோட துளசி, மகாலட்சுமி அப்படிலாம் சொல்லுவாங்க. இது சும்மாவே வாயில் மென்று சாப்பிடலாம். கிடச்சா வீட்டில் கொண்டு வைங்க. அப்புறம் ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. இது மெயினாக வந்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த பிளான்ட்டு ரொம்ப மெடிசினல், ரொம்ப இம்பார்ட்டண்ட் பிளான்ட். இது கண்டிப்பாக வீட்டில் வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். அப்பப்போ தண்ணி விடணும், அவ்வளோதான். இது ஒரு செடி வச்சது எவ்வளோ தூரம் படர்ந்துட்டு பாருங்கள். நிறைய